நூல் கோக்குறதுக்கு நூலை ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெம்பில் வச்சுடுங்க. அப்புறம் அந்த ஃபேஸ் பிளேட்டில் ஒரு க்ரூவிங் இருக்கும், அதில் வச்சதுக்கப்புறமா டென்ஷன் சீட்டில் 2 பிளேட்டுக்கு நடுவில் நூல் போகிற மாதிரி வச்சு போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டேக்கப் லிவர், அந்த குக்கோட மூக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா டேக்கப் லிவருங்க, அதுக்குள்ளே நூல் போடணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் கவரில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போடணும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஊசிக்கு மேலே ஒரு கம்பி இருக்கும், அதுக்குள்ளே போடணுங்க. அது போட்டிங்கன்னா ஊசியில் நூல் போட்டாச்சு. இப்போ நான் தொட்டு காட்டுறது வந்து ரிவர்ஸ் லிவருங்க. இதில் வந்து ஸ்டிச் லென்த் உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். மேலே எவ்வளோ கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ பெருசாக வரும், கீழே எவ்வளோ கொண்டு போகிறீங்களோ பேக் சைடு பெருசாக வரும். சென்டராக வச்சா 0ங்க. அதில் அளவு இருக்குது 1 2 3 4ன்னு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அத்தனை ஸ்டிச்சஸ் வருங்க. தேங்க்யூ ஸோ மச்.